Hello to everyone. Welcome to Samacheer Education YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோ செஷன்ல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா 10th Standard Unit 1ல இருக்கக்கூடிய prose தான் பார்க்க போறோம். அதாவது his first flight. So இந்த particular story பாத்தீங்கன்னா it has a moral. என்னன்னா ஒரு பர்சனோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி கரேஜியஸாக ஃபேஸ் பண்ணணும், ஒரு போல்ட்னஸோட ஃபேஸ் பண்ணி எப்படி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும் அப்படின்றத ஒரு மாரலாக வச்சு இந்த ஸ்டோரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹிஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் ஆக்சுவலி இது ஒரு சீகலோட ஸ்டோரி தான். பட் அதை ஒரு மனுஷங்களுக்கு இந்த மாதிரி அது எவ்வளோ ட்ரை பண்ணி எப்படியெல்லாம் அது போல்ட்னஸை கொண்டு அது பறக்குது அப்படின்றத வச்சு தான் இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாரலிட்டி கொடுக்குது. அது என்னென்னா நம்ம ஒரு எந்த ஒரு விஷயத்துமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எந்த ஒரு விஷயத்துமே நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு கரேஜஸோட போல்ட்னஸோட நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த பர்டிகுலர் ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நான் 10th ஸ்டாண்டர்ட் கிராமர் அண்ட் புக் பேக் எக்ஸசைஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஸ்டோரி பார்ப்போம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஹிஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளைட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இட்ஸ் நாட் அபவுட் ஃப்ளைட், ஒரு விமானம் அதை பற்றிலாம் கிடையாது. ஒரு சீகல், இங்கே நான் இமேஜ் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இமேஜில் இருக்கக்கூடியது தான் சீகல், அதாவது கடல் பறவைன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த சீகல் ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. அம்மா அப்பா நமக்கு எப்படி ஃபேமிலி இருக்கோ அந்த மாதிரி தான் பறவைகளுக்கும் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சீகல் ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் 1-2 நாட்களுக்கு முன்னாடி பிறந்த அந்த சின்ன சீகல் அதோடைய சிறகை விரித்து பறக்கிறதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படுது. அண்டு அதோடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் கூட ரொம்ப போல்ட்னஸோடு பறந்து போயிடுறாங்க. பட் இது பார்த்திங்கன்னா ஒரு பயத்தினால அதே இடத்துல இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு கிடைக்கல, அதுக்கான அந்த ஃபுட் எதுவுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுது. அதெல்லாம் என்னென்ன நடக்குதுன்றது தான் இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் எப்படி இந்த அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணி கரேஜஸாக அது பறக்குதுன்றதையும் ஃபைனலாக முடிச்சிருக்காங்க. ஓகே, சரி வாங்க இந்த ஸ்டோரி பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சீகல். இந்த சீகல் குட்டி சீகல், அதாவது இப்போ தான் பிறந்திருக்கு. அது எப்படி பறக்க போகுது அப்படின்றத வச்சு தான் இந்த ஸ்டோரியே இருக்குது. ஓகே, சரி வாங்க ஸ்டோரி பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த சீகல் என்ன பண்ணுதுன்னா ஒரு பறவை, அந்த பறவைகளுக்குன்னு கடல் பக்கத்தில், சீகல்னால் என்ன கடல் பறவை இல்லையா. ஸோ இந்த கடல் பறவை எப்போவுமே கடலில் இருக்கக்கூடிய அந்த பாறைகள் திட்டுகள் மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதில் தான் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி இந்த பறவையோட ஃபேமிலி ஃபுல்லாகவே அந்த பாறையில் இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் பறவை பிறந்து ஒரு 24 hours இருக்கும்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த 24 hours இதோடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸும், அதாவது இதுக்கு கொஞ்சம் முன்னாடி பிறந்த இந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் கூட என்ன பண்ணுறாங்க, பறந்து போயிடுறாங்க. ஒரு போல்ட்னஸோட அதோடைய விங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பொறுமையாக பயம் இல்லாமல் பறந்து போயிடுறாங்க. அதோடைய இரையை தேடுறதுக்கு போகும் இல்லையா பெரிய பறவைகள், அதாவது அம்மா அப்பா பறவைகள் போகும். அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் போயிடுறாங்க. பட் இந்த ஒரு பர்டிகுலர் சீகல் குட்டி பறவை, அதுங்க அக்கா தம்பி எல்டர் பிரதர் எங்கர் சிஸ்டர் எல்லாரும் பறந்து போயிடுறாங்க. ஆனால் இது ஒரு கரேஜியஸ்னஸ், அதாவது அந்த பயம் போகாமல் அந்த இதிலே இருக்கிறதுனால, ஒரு போல்ட்னஸ் இல்லாததுனால என்ன பண்ணுதுன்னா அதே இடத்துல இருக்குது. ஆனால் இதை எப்படியாச்சும் இதிலேருந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு அவங்களோட ஃபேமிலியே போராடுறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது ஒரு பாறை மேலே எப்பயுமே உட்காந்துருக்கு. இப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கூடவே இருந்தவங்க, அதாவது ஃபாதர் மதர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அவங்களுமே ஈவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பிறந்திருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணிடுறாங்களா, அவங்க அப்பா அம்மா இரையை தேட பறக்கும்போது அவங்க கூட பறந்துடுறாங்க. பட் இது என்ன பண்ணுது, பரவாயில்ல நான் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் இங்கேருந்து கீழே விழுந்துடக்கூடாது. பிகாஸ் அதுலேருந்து எட்டி பார்த்தா ஒரு பெரிய சீ இருக்குங்க. ஓகே, ரொம்பவே பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சீ அங்கே இருக்குது. அதனால் அது என்ன பண்ணுது, பயந்துக்கிட்டே அங்கேயே நின்றுட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா, பொறுமையாக அந்த இடத்துல இருந்து அந்த திட்டு பாறை இருக்குது இல்லையா, அதோடைய லெட்ஜுன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே அந்த பாறையோட முனையில் பறக்கலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த பயம் அதை என்ன பண்ணிடுது, பறக்க விடாமல் பண்ணிடுது. ஓகே, ஸோ அந்த ஃபியரில் அதை என்ன பண்ணுறதில்ல, திரும்பி ஓடி வந்துடுறது அதுலேருந்து. இப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த
பறவை அங்கே தான் இருக்குது. 24 hours அங்கே இருக்குது. ஓகே, ஏன்னா அது புதுசாக பிறந்தது, ஒரு நாள் டைம் எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கலாம். பட் ஆஃப்டர் த 24 ஹவர்ஸும் பார்த்திங்கன்னா அந்த பறவை அங்கேயே தான் இருக்குது. அது வந்து இவங்க ஃபேமிலியில் வந்து தூரத்துலேருந்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வா கண்ணா செல்லம் பறந்து வா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துட்டாங்க, வரலை. அதே மாதிரி திட்டவும் செஞ்சுட்டாங்க அவங்க ஃபாதர் அண்ட் மதர். அவங்க மதர் பார்த்திங்கன்னா, பார் நீ அங்கேயே இருந்தேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நீ பட்னியாக இருந்து தான் சாகணும், ஒழுங்காக வந்துரு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு அந்த பட்னி அப்படின்றது, அதாவது பசின்றது இருக்குது, அட் த சேம் டைம் அந்த பயமும் இருக்குது. அதனால் என்ன பண்ண முடியல, அதால் சுத்தமாக அந்த இடத்த விட்டு தாண்டி வந்து பறக்கவே முடியலை. ஸோ இவ்வளோ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டும் திட்டியுமே அந்த சீகல் என்ன பண்ணல, வரவே இல்லை அந்த இடத்துல. இதை அவங்க வந்து ஆப்போசிட் சைடில் இருக்க அந்த பாறையில் உட்காந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பறவையும் என்ன பண்ணுது, இந்த குட்டி சீகலும் போயிட்டு வருது, பறக்க முடியுமா பார்த்துட்டு வருது. அட் த சேம் டைம் இதுக்கு ஒரு டவுட்டும் இருக்குது, நம்மளோட விங்ஸ் வந்து பறக்குமா அந்த அளவுக்கு, இவ்வளோ பெரிய கடலில் நம்மளால் பறக்க முடியுமா, இதை தாண்டி போக முடியுமா அப்படின்ற ஒரு பயம் அதுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் என்ன ஆகுது, இந்த 24 hours முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் டே வந்தாச்சு. பட் அந்த நெக்ஸ்ட் டேவும் என்ன பண்ணல, அந்த சீகல் வெளியவே வரல. இதை வந்து அவங்க ஆப்போசிட்லேருந்து அவங்க ஃபேமிலி வந்து நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட் த சேம் டைம் இந்த சீகல் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே விட்னஸ் பண்ணுது. அதாவது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் இருக்காங்களா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து டைவ் அடிக்கணும், எப்படி வந்து ஃபிஷ்ஷஸை கேட்ச் பண்ணணும், கடல்லேருந்து பறந்துட்டே போய் இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்குது. அண்ட் ஃபஸ்ட்டு ஃபிஷ் இருக்குது இல்லையா, அதாவது அவங்க ஓல்டர் பிரதர் அவருடைய ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை எப்படி பிடிக்கிறாருன்றதையும் இந்த பையன் பார்த்துட்டு தான் இருக்கான். அதாவது அது சீகல் ஹீன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, பட் என்னாச்சு, அதால் அவ்வளோ ஆசை இருக்குது, பட் போக முடியல, போய் அதை அந்த மாதிரி அவங்கள மாதிரி பறக்க முடியல. என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக அங்கேயே திரிஞ்சுட்டு போயிட்டு வர்றது அப்படியே தான் இருந்துகிட்ருக்கான். அண்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி அதாவது அந்த ஓவர் நைட் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடல இல்லையா. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா சன்னி டைம், ரொம்ப ஹீட்டாகவும் இருக்குது, அதுக்கால சுத்தமாகவே முடியல. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடலன்னா எப்படி இருக்கும் இல்லையா. ஆனால் ஆப்போசிட்டில் இவங்கெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டு விட்னஸ் பண்ணிகிட்ருக்கு, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, பசியாகவும் இருக்குது. ஸோ இந்த ஆல் தட் மார்னிங் பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்ருக்காங்க. இந்த பர்டிகுலர் சீகலும் பார்த்திங்கன்னா இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருக்கான். அந்த முனை வரைக்கும் போகிறான், வந்துடுறது திரும்பி பயத்தில், இதெல்லாமே பார்த்துட்ருக்காங்க. அண்ட் அவங்க பிரதர் பண்ணுறதெல்லாம் பார்த்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் பார்த்து அவனுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவும் இருக்குது, அட் த சேம் டைம் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுறான். நம்மளால் போக முடியலையே, பசியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹீட்டில் பார்த்திங்கன்னா பசி அதிகமாகிறதுனால என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற வந்து மெக்கரல்னு ஒரு ஃபிஷ் சொல்லியிருப்பாங்க, அந்த ஃபிஷ்ஷோடைய அந்த டெய்ல், அதாவது சாப்பிட்டு போட்ட அந்த முள்ளெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் கொத்தி சாப்பிட்றான். அதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி அவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் ஹேட்ச் ஆன அந்த இடம் இருக்கும் இல்லையா, அந்த முட்டை பொறிஞ்ச இடம்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா போய் தேடுறான், ஏதாவது ஃபுட்டு கிடைக்குமா அப்படி இப்படின்னு தேடி பார்க்குறோம், எதுவுமே கிடைக்கல. அண்ட் அதுக்கு பதிலாக அங்கே ஒரு எக்ஷெல், முட்டையோட தோல் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் இருக்குது, அதெல்லாமும் கூட சாப்பிட்றான் வேறு வழி இல்லாமல். அண்ட் அந்த நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டே உட்காந்துருக்கான், எப்படியாவது நம்ம அதாவது இந்த பாறையிலேருந்து அந்த பாறைக்கு போயிடணும், பட் நம்ம பறக்கக்கூடாது. how it will happen, அது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை இல்லையா. எப்படியாவது நம்ம மதர் இருக்க இடத்த நம்ம ரீச் ஆகிடணும், பட் நம்ம வந்து பறக்காமல் ரீச் ஆகணும், எப்படி நடக்கும் இது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கான். அண்ட் மேபி நான் இந்த பாறையிலேருந்து சைடில் நார்த் வெஸ்ட் சைடு வந்து நான் போனேன்னா போயிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கான். பட் நான் எது மேலே நடப்பேன், அந்த பர்டிகுலர் ஏரியாவை க்ராஸ் பண்ணுற வரைக்கும் நான் எது மேலே நடப்பேன். அப்போ கூட அவன் பறக்கிறத பற்றி யோசிக்கல, எதை பற்றி யோசிக்கிறான், நடந்து போயிடணும்னு யோசிக்கிறான். ஸோ இப்போ என்னாச்சு, அதனால் வந்து அவனால் அந்த போல்ட்னஸ் கொண்டு வந்து பறக்கவும் முடியல. இப்போ எப்படியாவது, அதாவது வித்தவுட் ஃப்ளையிங் ஐ வாண்டட் டு ரீச் தெம் அப்படின்றது தான் அவனோட மனசில் ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஆப்போசிட்லேருந்து அவங்க ஃபேமிலி நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவனோ என்ன தான் பண்ண போகிறான்னு பார்க்கலாமே அப்படின்னு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் ஒரு பக்கம் தூங்கிடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து அதாவது அவங்களுடைய விங்ஸ் இருக்கும் இல்லையா, அதை நெக்கு ஃபுல்லாக இப்படி மூடிட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஃபேஸை உள்ளே வச்சுட்டு தூங்கிடுறாங்க. அவங்க ஃபாதரும் பார்த்திங்கன்னா அப்படியே என்ன பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி படுத்து தூங்கிடுற மாதிரி எல்லாருமே டோசிங் ஆஃப் தேர் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மதர் மட்டும்தான் வந்து ஓகே என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்ட்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டே இருக்காங்க. அண்ட் இப்படி நல்லா நெஞ்சு நிமித்திட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பீக், அதாவது ஃபிஷ்ஷு அவங்க கையில் ரா ஃபிஷ்ஷு பிடிச்சாங்க இல்லையா, அது வந்து அவங்களுடைய அந்த கால் இருக்கு இல்லையா அதில் வச்சுக்கிட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணுறாங்க. அண்ட் அவங்களோட பீக் இருக்கு இல்லையா, அந்த அலகுன்னு சொல்லுவாங்க, அதால் மூக்கை உரசிட்டே இருக்காங்க பாறையில். இதெல்லாம் பார்த்துட்டு ஆப்போசிட்டில் இந்த குட்டி சீகல் என்ன பண்ணுறான், அவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அந்த ஃபுட்டை பார்த்தோன்னே. ஏன்னா பசி இருக்குது இல்லையா, இவனுக்கு யாருமே எதுவுமே கொடுக்கல. எப்படியாச்சும் அந்த ஃபுட்டை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், சரி நம்ம ஒரு விஷயம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையோட எட்ஜில் போயிட்டு ஒரு கண் ஒரு காலை நல்லா அப்படி மூடி நம்ம தூங்குற மாதிரி அப்படியே போய் நம்ம அப்படியே பறந்துடுவோம். இது நடக்க சான்சஸ் இல்லை இல்லையா. ஸோ அவன் பறந்தால் மட்டும்தான், 2 சிறகையும் விரித்து பறந்தால் மட்டும்தான் போக முடியும். பட் வாட் ஹேப்பன், இந்த மாதிரி பண்ணால் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே பார்த்தோன்னா அவனுக்கு பயம் வந்துடும். உடனே பயம் வந்துட்டு என்ன பண்ணல, அந்த இடத்த க்ராஸ் பண்ணல. அண்ட் இந்த ஃபுட்டு அவனுக்கு எப்படியாச்சும் வேணும். அவங்க அம்மா அந்த காலில் அந்த ஃபுட்டு வச்சு சாப்பிட்றது பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுது அவனுக்கு. இதுக்கு ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஏதாவது பண்ணலாம், அந்த ஐடியா பண்ணலான்னு பார்த்துட்டே இருக்கான். ஸோ நம்ம அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க மாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த மதர் சீகல் என்ன பண்ணுதுன்னா, இவனை எப்படியாவது ப்ரொவோக் பண்ணணும். ஸோ ப்ரொவோக் பண்ணுறதுனா என்னை அதை தூண்டி விட்டு எப்படியாவது பறக்க வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஃபிஷ்ஷை அது வாயில் எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஆப்போசிட்டில் இருக்க அந்த சீகலுக்கு நேராக வந்து அது வாய்க்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற மாதிரி, அதாவது கொடுக்குற மாதிரி இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டா அது நம்ம பின்னாடியே பறந்து வந்துடும் அப்படின்ற ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அந்த மதர் சீகல் அந்த இது கிட்ட கொண்டு போகும்போது அந்த குட்டி சீகலுக்கு ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாகவும் இருக்குது, சர்ப்ரைஸ்டாகவும் இருக்குது. நம்ம கிட்ட வரப்போகுது அந்த ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே ஆர்வமாக பார்த்துட்ருக்கு. அவங்க மதரும் பார்த்திங்கன்னா கிட்ட கொண்டு வந்து அந்த ஆல்மோஸ்ட் அதோட பீக் கிட்ட வரும்போது அது கொத்துறதுக்கு ட்ரை பண்ணும்போது டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துலேருந்து பறந்துட்டாங்க. ஸ்வூப்புன்னு ஒரு வேர்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வெரி குவிக்காக அந்த இடத்துலேருந்து பறந்து ஏரில் போயிடுறது. இது வந்து பார்த்து அந்த சீகலுக்கு ரொம்பவே கோவம் வந்து பறந்துருச்சு அந்த இடத்த விட்டு. லைக் அதை கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும் அந்த ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுது, ஃபாஸ்ட்டாக அந்த இடத்த விட்டு வெளியே பறந்து வரும்பொழுது ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து அது உணரலை, தட் இஸ் நாம் பறக்கிறோம் அப்படின்றத உணரவே இல்லை. அது அந்த கோவம், அந்த ஃபுட்டு கிடைக்கலன்ற அந்த மேடனிங் ஃபீல் அப்படின்றது வந்துட்டு ஃபாஸ்ட்டாக பறக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக கீழே பார்க்கும்போது அவ்வளோ பெரிய க்ரீன் சீல், அதாவது அவ்வளோ பெரிய சீ இருக்குது நம்மளுக்கு தெரியுது. பட் நான் கீழே விழலை அப்படின்ற ஒரு பயம், அந்த இது அவளுக்கு வந்துருச்சு, கரேஜ் அவளுக்கு வந்துருச்சு. என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க 2 விங்ஸும் வெளியே வந்து ஓப்பன் ஆகி அந்த பிரெஸ்ட் எல்லாம் ஓப்பனாக வெளியே தெரிஞ்சு நல்லா என்ன ஆகுது, நல்லா விங்ஸ் எல்லாம் படப்பட நடித்து பறக்குது. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிட் டிஸியாக இருக்குது. டிஸி மீன்ஸ் ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது கீழே பார்க்கும்போது. பட் அந்த பயத்தெல்லாம் விட்டுட்டு அதை பறக்க ஆரம்பித்தோடனே அதோடைய விங்ஸ் எல்லாம் ஃப்ளாப் பண்ணி படப்படப்படன்னு அடித்து என்ன பண்ணுது, ஃபாஸ்ட்டாக அவங்க அம்மா பின்னாடியே பறந்து போகுது. இப்போ அவங்க அம்மா இப்படி பறந்துட்டு இருக்காங்க, கீழே அது அவங்க அம்மாவை தாண்டி போய் என்ன பண்ணுது, பறந்து போகுது. இப்போ அதுக்கே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு ரொம்பவே, என்னடா நம்ம பறக்கிறோம், நம்மளோட விங்ஸ் எல்லாம் அப்படியே நல்லா பறக்குதே, நம்ம கீழே விழலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கரேஜியஸ்னஸ் அப்போ அதுக்கு வந்துருச்சு. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க அதை, லைக் அதை ப்ரொவோக் பண்ணி வெளியே கொண்டு வந்திருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மதர் சீகல் இப்போ என்ன பண்ணிட்டான், அவன் பறக்க ஆரம்பிச்சிட்டா. இதை தூரத்துலேருந்து பார்த்தா அவங்க ஃபாதர், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் கூட என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வந்து இவனை சுற்றி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி பறந்து சத்தம் போட்டு, இப்போ இது தூரத்துலேருந்து இந்த பர்டிகுலர் வரும்பொழுது, அதாவது அந்த மதர் ஃபஸ்ட்டு வந்துன்னு சொன்னேன் இல்லையா, வாயில் ஃபிஷ் வச்சுட்டு, அப்போ பார்த்திங்கன்னா கா கா கான்னு இது கேட்குது, எனக்கு பசிக்குது கூடு அப்படின்ற மாதிரி கேட்குது. பட் அவங்க அம்மா மாக் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சவுண்ட் கொடுக்குது. இதை பார்த்தோன்னு ரொம்ப டென்ஷன் ஆகிதான் என்ன ஆச்சு, அது கிட்ட வந்து இப்படி போகும்போது எப்படியாவது அது கேட்ச் பண்ணிடணுன்ட்டு பின்னாடியே பறந்து இப்போ போல்டாக பறக்கவும் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க மதர் அண்ட் அது அவங்க ஃபாதர் அண்ட் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருமே இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு பின்னாடியே வந்து அங்கே அதையே சுற்றி சுற்றி வட்டமிட ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் சந்தோஷமாக கத்துறாங்க, சத்தம் போட்டு கத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அவனுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அவங்க அந்த க்ரீன் சீ, அவ்வளோ பெரிய ஓஷன் மேலே அவ்வளோ அழகாக பறக்கிறது அதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருந்தது அதுக்கு. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சின்ன க்ரீன் ஃப்ளோர் மாதிரி நடுவில் ஒரு திட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, புல்வெளி வளர்ந்து அதெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி திட்டில் என்ன பண்ணுது, அவங்க ஃபேமிலியே போய் உட்காந்துடுறாங்க. அந்த இடத்துல உட்காரத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபிஷ்ஷு கூட கொடுக்குறாங்க கொஞ்சம். அண்டு அந்த இடத்துல அது பறந்து போய் அது மேலே உட்காரத்துக்கு பதிலாக தண்ணியில் உட்காந்துருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கால்,
அதோடைய அந்த அடிப்பகுதியெல்லாம் முழுக ஆரம்பித்தோன்னா அதுக்கு பயம் வந்துருச்சு, ஒருவேளை நம்ம முழுகிடுவோமோ அப்படின்னு. பட் வாட் ஹேப்பன்ட், அது வந்து ஃப்ளோட் ஆகுது, மூழ்கலை. ஏன்னா பறவைக்கு அந்த மேலெல்லாம் ஃப்ளோட் ஆகிறதுக்கு, இப்போ அன்னப்பறவைலாம் பார்த்துருக்கீங்களா, டக்கு இதெல்லாம் கூட பார்த்துருக்கீங்களா, இதெல்லாம் என்ன பண்ணோம், ஃப்ளோட் ஆகும் தண்ணி மேலே, அப்படியே மிதந்துட்டே போகும். அந்த மாதிரி என்னாச்சு, இதுவும் மிதக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சிரித்து சத்தமாக கத்தி அவங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் சுற்றி சுற்றி வட்டம் விட்டு அப்படிலாம் வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவங்க கையில் இருந்த ஃபிஷ் எல்லாம் கொடுத்து அதை சாப்பிட வச்சாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த குட்டி சீகலோடைய கதை. அதாவது ஹிஸ் ஃபஸ்ட் ஃப்ளைட். ஃப்ளைட் மீன்ஸ் அதோடைய ஃப்ளை ஃபஸ்ட் எப்படி பறந்துச்சு அப்படின்றது தான் இந்த கதை. இதில் நம்ம கற்றுக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு கரேஜஸ்னஸ் நமக்குள்ளே நம்மளே கொண்டு வர வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கான போல்ட்னஸ் என்றைக்கு நமக்குள்ளே கொண்டு வந்து அதை ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பாக அதை நம்ம கண்டிப்பாக வின் பண்ண முடியும் இல்லையா. ஸோ அதுதான் இந்த ஸ்டோரியோடைய மாரலும் கூட. ஓகே, ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வீடியோ அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ செஷனில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ. ஹாவ் அ நைஸ் டே.